ஹாய் கைஸ், நம்ம பண்டிகேஷ் முதல்ல நம்ம கூட இருக்காரு. நான் இங்கே எதுக்காக பிசி பில் பண்ணலான்னு வந்தேன். பிசி பார்ட்ஸ்லாம் வாங்கிட்டு ப்ரோ பில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே கைஸ், நம்ம பிசி காம்பனன்ஸ்லாம் வாங்கிட்டு நம்ம பில் பண்ணலாம். ஸோ அது வரைக்கும் வீடியோ வெயிட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய் பாய். Gaming related PCs, graphics cards, drives, RAMs, everything available. Raj Electronics, Mount Road. Subscribe to A2D channel. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறது? இப்போ பில் பண்ணி தான் ஆகணும். ஸோ பில் பண்ணலாம் வாங்க. பார்ட்லாம் பிரித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு ஓகே கைஸ், இப்போ நம்ம எல்லாத்தையும் பிரித்து திரும்பி பாக்ஸ் பண்ணி அதை இப்போ எடுத்துகிட்டு இப்போ அதை பேக் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதை பேக் பண்ணிவிட்டு நம்ம மதுரன் வந்து ஊருக்கு திரும்ப போகிறாரு. ஸோ அவருக்கு ஒரு பாய் சொல்லிடணும். சரி, பாய் பாய்.